வணக்கம். இந்த 2020 இவ்வளோ வஸ்டியராக போகும்னு யாருமே கனவுல கூட நினச்சி பார்த்துருக்க மாட்டோம். இந்த வருஷம் இவ்வளோ மோசமான சம்பவம் நடக்கும்னு யாருமே யோசிச்சு கூட பார்த்துருக்க மாட்டோம். எவ்வளோக்கு எவ்வளோ நம்ம கெட்ட செய்திகளை படிச்சுக்கிட்டே இருக்கோம் அப்படின்றது ஒரு நாளைக்கு ஒரு கெட்ட செய்தி அப்படின்ற மாதிரி ஆயிடுச்சு. திடீர்னு நம்ம வடிவேல் பாலாஜி சாரோட மரணமும் அதில் ஒன்று. அது மட்டும் இல்லாமல் பேண்டமிக்கில் நிறைய பேரோட உயிரை நம்ம பறி கொடுத்துட்டோம். காட்டுத்தீனால் நிறைய ஊரை நம்ம இழந்திருக்கோம். நிறைய காடு வனங்களை நம்ம இழந்திருக்கோம். இந்த காட்டுத்தீ பரவுறதுல பற்றின நியூஸ் தான் இதுவும். வெஸ்ட் கோஸ்ட் கலிஃபோர்னியாவில் இன்னைக்கு காலையில் ஆரம்பித்த இந்த காட்டுத்தீனால் இது வரைக்கும் சுமார் 8 பேர் இறந்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் 672,000 ஏக்கர் அழிஞ்சு போயிருக்கு. 1000க்கும் மேற்பட்ட ஸ்ட்ரக்சர்ஸ் இதனால டிஸ்ட்ராய் ஆயிருக்கு. எப்படியாச்சும் இந்த வெஸ்ட் கோஸ்ட் கலிஃபோர்னியா ஊர் மக்களை எவாக்குவேட் பண்ணணும் அப்படின்னு தான் இந்த கவர்மெண்ட் மும்மரமாக போராடிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த ஊரே ஒரே சிவப்பு நேரத்தில் காட்சி அளிக்குது. இந்த ஃபோட்டோஸை பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும் எவ்வளோ ரெட்டாக எவ்வளோ டார்க்காக இந்த ஊர் இருக்குது அப்படின்ட்டு. சீக்கிரமாகவே இந்த ஊர் இந்த காட்டுத்தீ பரவலேருந்து தப்பிக்கணும் அப்படின்றதான் உங்கள் கூட சேர்ந்து நானும் பிரார்த்திக்கிறேன்.